இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னா ஆலியால் இருக்க ஆத்துப்பாறை ஃபால்ஸுக்கு தான் நண்பா போயிட்டுருக்கோம். போகிற வழியில் சும்மா ரோடு வேறு மாதிரி ஃபீல் கொடுத்துன்னே சொல்லணும். சும்மாவை சொன்னாங்க பொள்ளாச்சி பேரடைஸ்னு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆத்துப்பாறை ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஃபால்ஸ் தண்ணியை ஃபீல் பண்ணும்போது பாப்பா சொல்லவே வேணும். அந்த மாதிரி ஒரு ஃபீலுங்க. நமக்கு என்னதான் டிப்ரெஷன் இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கும்போது ஒரு செகண்டு கூட ஒரு வேற மாதிரி இருந்துச்சு நண்பா. ஃபீலுங்கிறது கண்டிப்பாக எல்லோரும் மஸ்ட்டு விசிட் பேசுன்னு தான் சொல்லுவேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணலாம். வேறு லெவல் இருக்குது இந்த சீசன் டயத்தில். ஸோ தண்ணியாக வேறு லெவலில் வந்துட்டுருக்கு. அங்கே இருக்கிற வியூ ப்ளஸ் அந்த வாட்டர் சவுண்டு, நேச்சர் சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் இல்லாத ஒரு அமைதியான வாழ்க்கையை தரும். எல்லோரும் இந்த சீசன் டயத்தில் என்ஜாய் பண்ணுங்கள் நண்பா. ஸோ வாங்க ஆத்துப்பாறை ஆலியால் இருக்க ஃபால்ஸுக்கு போங்க. வாங்கோ போங்கோ என்ஜாய். நோ டிப்ரெஷன் லைஃப், ஒன்லி ஹாப்பினஸ் நண்பா. ஸோ பாய் நண்பா.